வருத்தமான காட்சி. சென்னையில் ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு வெயில். இந்த பறவைகளும் வாயில்லா ஜீவு, 5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவு, இந்த ஜீவராசிங்களை பற்றின கவலைகள் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு எஃப்எம்மில் வந்து ஒரு ஆடியோ கேட்டிருந்தேன். நிறைய பேர் அவங்க வீட்டு மொட்டை மாடியில் தண்ணி வைக்கிறாங்க. நிறைய மக்கள் வீட்டுக்கு வெளியில் ஏதாவது வந்து ஆடு மாடு பசுக்களுக்கு சோறு வைக்கிறாங்க. பட் இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன்ஸ் அவங்க எல்லாரும் வந்து தேர் நாட் பாதரிங். அவங்க எங்கேயாவது ஒரு விண்டோ ஷாப்பிங்ஸ் போகிறது, வீட்டில் ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னால் கூட வாங்காமல் போகிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகளில் பார்க்க முடியுது. இந்த அதீத வெயிலில் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, ஜென்ரல் ஹியூமன் பீயிங்ஸ், இவங்க அடித்தட்டு மக்கள், நம்மள மாதிரியான இருக்கிற மக்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சிரமப்படுவோமோ அதே மாதிரி தான் நம்ம வீடுகளில் நல்லா காங்க்ரீட் செவர் போட்ட வீடுகள்லேயே வந்து ஹீட்டு இவ்வளோ அடிக்குது அப்படின்னா, வாட் அபவுட் அந்த சின்ன சின்ன குருவி கூடில், அந்த சின்ன சின்ன நாயோட அந்த காருக்குள்ளேயும் சைட்லேயும் எங்கெங்கே அதெல்லாம் தங்குமோ அந்தந்த இடங்களில். ஸோ மேக் ஷுர் தட் உங்களுடைய நியர்பையில் இருக்கிற உங்கள் தெருக்களில் இருக்கிற டாக்ஸ், அப்புறம் பறவைகள், அப்புறம் குருவி, இந்த மாதிரியான உயிரினத்துக்கு தண்ணி வைக்கிறது, அப்புறம் சின்ன சின்ன பாட்டில் வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஃபுட்டை கொடுக்கறது, புறாக்களுக்கு, எந்த ஒரு உயிரினத்துக்கும் நம்ம வந்து உணவு கொடுக்கறது அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஃபுட், ஷெல்டர் முடிஞ்சதுன்னா, அந்த காலத்துலலாம் நம்ம வீட்டில் வந்து குருவி கூடு கட்டும், காக்கா கட்டும். இப்போல்லாம் வந்து அது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. ஸோ மேக் ஷுர் தட் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ். ஏன்னா உயிர்களை வந்து அவ்வளோ பாதுகாத்துக்கிறதுக்கான அறிவை கொடுத்தது வந்து ஒவ்வொரு ஜீவராசிக்கும் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம மற்ற உயிரினத்தை, எந்த ஒரு காக்காவும் எந்த ஒரு குருவியை காப்பாற்றாது, எந்த ஒரு சிங்கமோ எந்த ஒரு கழுகோ பருந்தோ மானோ புலியோ காப்பாற்றாது. பட் ஆக்சுவலி வந்து மனுஷங்க வந்து எல்லா உயிரினத்தையும் காப்பாற்றக்கூடிய அந்த பகுத்தறிவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நான் மட்டும்தான் வாழணும், நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் இல்லாமல் அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச எறும்பு, சின்ன சின்ன உயிரினத்துக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கறது, அதுக்கு ஷெல்டர் கொடுக்கறது, தேவையான விஷயங்களை சின்ன சின்னதாக செய்யலாம். எத்தனையோ வீடுகளில் திண்ணைகள் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பாட்டு, ஒரு 10 ரூபா ஒரு பாட்டில், வாட்டர் பாட்டில் வைக்கிறது, ஃபுட்ஸு வைக்கிறது, இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இன்னும் அதீத மரங்களை நடலாம். ரைட்? பனைமரம், தென்னை மரம், நம்ம இருக்கிறோமோ இல்லையோ நம்ம பேர் சொல்கிற மாதிரி பனைமரமோ தென்னை மரமோ மாமரமோ வேப்ப மரமோ இருக்கும். ஸோ மரங்களை நடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணலாம். தெரியல. ஸோ நம்ம வந்து டெய்லி ஏதோ ஒரு விதைகளை விதைக்கிறது ஒரு ஹேபிட்டாகவே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று தோணுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எவ்ரிடே ஸ்கூல் போகும்போது ஒவ்வொரு பிள்ளைங்க கையில் பேனா இருக்குது, பென்சில் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பிள்ளைங்க கையிலையும் ஒரு விதை கொடுத்து அந்த விதைச்சிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி. பிஃபோர் அன் எக்ஸாம் ஒவ்வொரு எவ்ரி டே வி மஸ்ட் ஒரு ஒரு விதையை விதைக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இது வந்து இட்ஸ் அ வெரி ப்ரைமரி. ஒவ்வொருத்தரும் வேலைக்கு போகும்போது சாப்பாடு எடுத்துகிட்டு போனோமா, பெட்ரோலுக்கு காசு எடுத்துக்கிட்டோமா, பர்ஸ் எடுத்துட்டோமா, வாலெட் எடுத்துட்டோமான்னு இல்லாமல் ஆளுக்கு ஒவ்வொரு கையில் ஒரு விதை எடுத்துகிட்டு அந்த நாளில் அந்த விதையை விதைச்சிட்டு வரணும். அது ஒரு ஹேபிட்டாக பார்க்குறேன். மரங்கள் நடுறது அவ்வளோ ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. லட்சக்கணக்கான மரங்கள் நடுறாங்க. பட் இன்னும் நிறைய மரங்களை வெட்டவும் செய்கிறாங்க. ஒரு பக்கத்தில் காடுகளை அழித்து வீடுகளாவது பிளாட்ஸ் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களும் ரொம்ப நடந்துக்கிட்டு வருது. ஸோ அதிகமாக மரங்களை நடுறது, அதுவும் ஒரு பக்கம் செய்யணும். இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு சக மனிதர்கள் ஒரு காலத்தில் வந்து தண்ணி கேட்டால் கொடுப்பாங்க. எந்த வீட்டில் போய்மா கொஞ்சம் தண்ணி கேட்டால் கொடுங்க அப்படின்னு. பட் இப்போ அப்படி இல்லை. த சிச்சுவேஷன்ஸ் ஆர் சேஞ்சிங். கோவிட் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து ஆள் எப்படி இருக்காங்க எல்லாம் பார்த்து அந்த மாதிரியான விஷயங்கள் மாறுது. ஸோ அட்லீஸ்ட் இந்த பறவைகளுக்கும் வாயில்லா பிராணிகளுக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ தோணுச்சு, சரி மக்கள் எத்தனை பேர் இது நிறைய பேர் பண்ணுறாங்க, மேபி பண்ணால் நல்லதுன்னு நினச்சிட்ருக்காங்க, மனசுக்குள்ளே வச்சுருக்காங்க, ஆமாம்மா நல்ல விஷயம்னு. பட் யாரும் அதை பண்ணுறதில்ல. ஸோ மேக் ஷுர் தட்
இதை பண்ணலாம். நம்ம வீட்டு மொட்டை மாடி, வீட்டுக்கு வெளியில் ஒரு சின்ன குடத்தில் தண்ணி வைக்கிறது பாட்டில். இல்லை எதுவுமே முடியலையா, அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு கொடுக்கறது. இல்லை அதெல்லாம் எதுவும் முடியல, நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா, அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கிற வேஸ்டேஜ் ஃபுட்டு, நம்ம வெளியில் கொட்டுற ஃபுட்டை வந்து ஒரு இடத்துல ஏதோ ஒரு மரத்துக்கு வந்து உரமாக கொடுக்கறது. எனி திங் இஃப் யூ கிவ், அது என்னார்மஸாக நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும். உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. அது மனுஷ உயிரோ, நம்ம ஸ்ட்ரீட்ஸில் இருக்க 5 அறிவு 6 அறிவு 4 அறிவு படைச்சா எல்லா உயிர்களையும் காப்பாற்றுறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கிய பங்கு.